பொறுமை வீண் பெருமையை நாடாத ஒரு அருமையான குணம். பொறுமை வீண் பெருமையை நாடாத ஒரு அருமையான குணம். பொறுமையானவர்களுக்கு தெரியும் பொறுமையின் அருமையான மனம். வறுமையில் வாடுவோருக்கு பொறுமை மிக மிக அவசியம். வறுமையில் வாடுவோருக்கு பொறுமை மிக மிக அவசியம். நாம் பொறுமையை இழந்தால் மற்றவருக்கு தெரிந்துவிடும் நம் மன பொக்கிஷத்தின் ரகசியம். பொறுமைசாலிகள் மற்றவர் முன் சிரிப்பை கூட சிந்தமாட்டார். பொறுமைசாலிகள் மற்றவர் முன் சிரிப்பை கூட சிந்தமாட்டார். மற்றவர் பேசும் முன் முந்திரிக்கட்டை போல முந்தவும் மாட்டார். பொறுமைசாலிகள் மற்றவர் முன் சிரிப்பை கூட சிந்தமாட்டார். மற்றவர் பேசும் முன் முந்திரிக்கட்டை போல முந்தவும் மாட்டார். காது வழியாக கேட்டதை வாய் வழியாக விடவும் மாட்டார். காது வழியாக கேட்டதை வாய் வழியாக விடவும் மாட்டார். தம்மை கெடுத்த அடுத்தவரை நாவாலும் சுடவும் மாட்டார். வாயை பூட்டாமலே பூட்டி வைப்பதற்கு பெயர்தான் பொறுமை. வாயை பூட்டாமலே பூட்டி வைப்பதற்கு பெயர்தான் பொறுமை. தெருவை கூட்டும் தோட்டிகளுக்கும் தெரியும் இதன் அருமை. வறுமையை அருமையாக வென்று விடுவார்கள் பொறுமைசாலிகள். வறுமையை அருமையாக வென்று விடுவார்கள் பொறுமைசாலிகள். இவர்கள் தெரு காலியிடம் கூட மாட்டாத திறமைசாலிகள். வறுமையை அருமையாக வென்று விடுவார்கள் பொறுமைசாலிகள். இவர்கள் தெரு காலிகளிடம் கூட மாட்டாத திறமைசாலிகள். பூமியை படைத்த இயேசு சாமிக்கும் உண்டு பொறுமை. பூமியை படைத்த இயேசு சாமிக்கும் உண்டு பொறுமை. இயேசு சாமியை பெற்ற தேவ தாய்க்கும் தெரியும் இதன் அருமை. பொறுமைசாலிகள் செலவு செய்வதே இல்லை தன் சொல்லை. பொறுமைசாலிகள் செலவு செய்வதே இல்லை தன் சொல்லை. ஆனால் பொறுமைசாலிகளுக்கு இல்லை சொல்லால் வரும் தொல்லை. பொறுமைசாலிகள் செலவு செய்வதே இல்லை தன் சொல்லை. அதனால் பொறுமைசாலிகளுக்கு இல்லவே இல்லை தன் சொல்லால் வரும் தொல்லை. மௌனம்தான் பொறுமைசாலிகளின் தாய்மொழி. மௌனம்தான் பொறுமைசாலிகளின் தாய்மொழி. அதனால் மன கழிவுகள் வருவதில்லை அவர்கள் வாய்வழி. மௌனம்தான் பொறுமைசாலிகளின் தாய்மொழி. அதனால் மன கழிவுகள் வருவதில்லை அவர்கள் வாய்வழி. பொறுமையால் புகழ்பெற்றவர் போதிமர புத்தர். பொறுமையால் புகழ்பெற்றவர் போதிமர புத்தர். பொறுமையாய் சிலுவை மரத்தை சுமந்தார் சோதிமயமான கர்த்தர். பொறுமையால் புகழ்பெற்றார் போதிமர புத்தர். பொறுமையாய் சிலுவை மரத்தை சுமந்தவர் ஜோதிமயமான கர்த்தர். மகாத்மா காந்திக்கும் மனசாந்தியை தந்தது பொறுமை. மகாத்மா காந்திக்கும் மனசாந்தியை தந்தது பொறுமை. அந்த பொறுமையால் தான் மகாத்மா காந்திக்கும் கிடைத்தது பெருமை. பொறுமைசாலிகள் அவர்கள் தலையில் இடியே விழுந்தாலும் அவர்கள் இதயம் கலங்காது. பொறுமைசாலிகள் அவர்கள் தலையில் இடியே விழுந்தாலும் அவர்கள் இதயம் கலங்காது. இதை காணும் சாதாரண மனிதனுக்கோ எதுவுமே விளங்காது. பொறுமையுள்ளோரே பூமியை ஆழ்வார். பொறுமையுள்ளோரே பூமியை ஆழ்வார். அவர்கள் பூமியை படைத்த சாமியைப் போல புகழ்பெற்று வாழ்வார்.